Hello friends, welcome to April Investments. Please read the disclaimer before proceeding to the video content. இன்னைக்கு January 27 இது வந்து வீக்லி அனாலிசிஸ் வீடியோ. ஃபர்ஸ்ட் நிஃப்டி 50 அனாலிசிஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். Thursday நிஃப்டி 50 வந்து நியூட்ரலா ஓபன் ஆகியிருந்தாலும் நெகட்டிவ் மொமெண்டம் கொடுத்து க்ளோஸ் ஆகியிருக்காங்க. நிஃப்டி 50யோட க்ளோசிங் பாயிண்ட்ஸ் வந்து 21,352.60. இது வந்து 0.47% நெகட்டிவ் ப்ரீவியஸ் டேவை கம்பேர் பண்ணும்போது. Thursday நிஃப்டி 50ல டாப் 5 ஸ்டாக்ஸ் இன் பாசிட்டிவ் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ, அதானி போர்ட்ஸ், என்டிபிசி, கோல் இந்தியா, இண்டஸ்இண்ட் பேங்க். அண்ட் நெகட்டிவ் கேட்டகரியில் ட்ரேடான ஸ்டாக்ஸ்னு பார்க்கும்போது டெக்கம், சிப்லா, பாரதி ஏர்டெல், திவிஸ் லேப் அண்ட் எல்டிஐ மைண்ட்ரி. பஜாஜ் ஆட்டோ ஸ்டாக் வந்து 10,000 rupees per share பேசிஸில் பைபேக் அனௌன்ஸ் பண்ணினதுனால பாசிட்டிவ் மொமெண்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இந்த பைபேக்குக்கான ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. அனௌன்ஸ் பண்ணினதுமே நம்ம டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாகிராம் சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன். என்னோட ஹோல்டிங்கில் பஜாஜ் ஆட்டோ ஸ்டாக் இருக்குது அண்ட் நான் வந்து இந்த பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி பற்றி பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியோட க்ளோசிங் பாயிண்ட்ஸ் வந்து 44,866.15. இது வந்து 0.48% நெகட்டிவ் ப்ரீவியஸ் டேவை கம்பேர் பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய டெக்னிக்கல் சார்ட் பற்றி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து தேர்ஸ்டே நெகட்டிவ் கேண்டில் பதிவு பண்ணியிருக்காங்க. நிஃப்டி 50க்கு 21,000 லெவல்ஸில் ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ்னு பார்க்கும்போது 22,000 லெவல்ஸில் இருக்குது. இண்டிகேட்டர்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் எம்ஏசிடி இண்டிகேட்டர் வந்து இந்த இடத்துல நெகட்டிவ் கிராஸ் ஓவருக்கான கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு நெகட்டிவ் டைவர்ஜென்ஸ் கேட்டகரியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் ஹிஸ்டோகிராம் பார்த்தீங்கன்னாலும் அதையே தான் ரெப்ளிகேட் பண்ணுது. அண்ட் ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னாலும் நெகட்டிவ் கன்ஃபர்மேஷன் கொடுத்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நிஃப்டி 50யோட ஆப்ஷன் செயின் அனாலிசிஸ் பற்றி பார்க்கலாம். கால் ஆப்ஷனில் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து 21,400 ஸ்ட்ரைக் ப்ரைஸில் பில்ட் ஆகியிருக்கு. அண்ட் புட் ஆப்ஷனில் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து 21,250 லெவல்ஸில் பில்ட் ஆகியிருக்கு. நெக்ஸ்ட்டு எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஸோட ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ் பற்றி பார்க்கலாம். இந்த மந்தோட டில் டேட் வரைக்கும் எஃப்ஐஐஸ் வந்து 35,778.08 crores நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. லாஸ்ட் வீக் கம்ப்ளீட்டாகவே எஃப்ஐஐஸ் நெட் செல்லிங் கேட்டகரியில் இருந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம். அண்ட் டிஐஎஸ் பார்க்கும்போது லாஸ்ட் வீக் மெஜாரிட்டியாக நெட் பையிங் கேட்டகரியில் தான் இருந்திருக்காங்க. அண்ட் இந்த மந்தோட டில் டேட் வரைக்கும் 19,976.66 crores நெட் பையர்ஸ் கேட்டகரியில் இருக்காங்க. எஃப்ஐஐஸ் இந்த ஜனவரி மந்த் ரொம்பவே அதிகமாக செல் பண்ணியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம். நிஃப்டி 50 அவங்களோட நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸை பீட் பண்ணுறதுக்கு எஃப்ஐஐஸோட சப்போர்ட் ரொம்பவே முக்கியம்னு புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இண்டெக்ஸ் அப்டேட்ஸ் பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் வீக் பாசிட்டிவ் கேட்டகரியில் ட்ரேடான இண்டெக்ஸ்னு பார்க்கும்போது நிஃப்டி மெட்டல், நிஃப்டி ஆட்டோ, நிஃப்டி கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ், பிஎஸ்சி, எனர்ஜி அண்ட் எம்என்சி வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கேட்டகரியில் ட்ரேட் ஆகியிருக்காங்க. அண்ட் நெகட்டிவ் கேட்டகரின்னு பார்க்கும்போது நிஃப்டி ரியாலிட்டி வந்து 4.52% அளவுக்கு நெகட்டிவாக ரியாக்ட் ஆகியிருக்காங்க. அண்ட் எஃப்எம்சிஜி பார்த்தீங்கன்னாலும் 1.32% அளவுக்கு நெகட்டிவ் மொமெண்டமில் ட்ரேட் ஆகியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வீக் டாப் கெய்னர்ஸ் கேட்டகரியில் எந்தெந்த ஸ்டாக் இருக்காங்கன்னு பார்க்கலாம். லாஸ்ட் வீக் பார்க்கும்போது ரைட்ஸ் கம்பெனி வந்து 31.94% அளவுக்கு பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா என்பிசிசி, போரசில் ரெனியூபிள் எனர்ஜி, ஸ்டெர்லிங் அண்ட் வில்சன், ஹெச்எஃப்சிஎல், ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட், என்எம்டிசி ஸ்டீல், இர்கான் இன்டர்நேஷனல், ஐடிபிஐ பேங்க், ஹட்கோ, ஐஆர்எஃப்சி, ரெயின் இண்டஸ்ட்ரீஸ், என்ஹெச்பிசி லிமிடெட், எஸ்ஜேவிஎன், குஜராத் பெட்ரோநெட், ஜெனரல் இன்சூரன்ஸ், உஷா மார்டின், மோதிலால் ஓஸ்வால் ஃபினான்ஸ் லிமிடெட், சிஎட், எம்எம்டிசி, ஸ்வான் எனர்ஜி, இந்துஸ்தான் காப்பர், ஆர்இசி ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ் கேட்டகரியில் ரியாக்ட் ஆகியிருக்காங்க. கம்பெனிஸோட ஏர்னிங்ஸ் அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டோட இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஏப்ரல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து எல்லா வீடியோஸோட டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெலிகிராமில் நீங்கள் சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணும்போது நிறைய ஃபேக் சேனல்ஸ் இருக்கிறதுனால ஸ்பெல்லிங் கரெக்டாக பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஸ்பெல்லிங் வந்து @April Investmentsனு மட்டும்தான் இருக்கும். வேறு எந்த லெட்டர்ஸ் அண்ட் சிம்பிள்ஸுமே இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 4 டெலிகிராம் சேனலுமே ஃபேக் சேனல்ஸ் தான். இதில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எக்ஸிட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சர்வீஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். சேனல் நேம் யூஸ் பண்ணி அமௌண்ட் கேட்டால் கொடுக்க வேண்டாம். நம்ம டெலிகிராம் சேனலோட டிஸ்கிரிப்ஷன் வந்து இப்படி தான் மென்ஷன் ஆகியிருக்கும். கரண்ட்டாக நம்ம டெலிகிராம் சேனலில் 4,446 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ஃபேக் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதிலிருந்து எக்ஸிட் பண்ணிக்கோங்க. இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட்டை நான் டெய்லி பேசிஸில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலோட பின்னாடி மெசேஜை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்ஸ் அண்ட் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வீடியோஸோட லிங்க்ஸை இங்கே அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ தட் நீங்கள் டேரெக்டாகவே ரெஃபர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் கார்ப்பரேட் கேலண்டர் அப்டேட்ஸ் பத்தி பார்க்கலாம். அதாவது கம்மிங் வீக்ஸ்ல எந்தெந்த ஸ்டாக் வந்து டிவிடெண்ட், போனஸ் அண்ட் ஸ்பிளிட் அனௌன்ஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த கார்ப்பரேட் கேலண்டர் அப்டேட்டை நம்ம ஏப்ரல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் டெலிகிராம் சேனல்ல நான் ஷேர் பண்றேன். ஸோ தட் நீங்க எப்போ வேணாலும் ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த கேலண்டரில் பார்க்கும்போது 360 ஒன் கம்பெனி வந்து 4.50 rupees இன்டரிம் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்டரிம் டிவிடெண்ட்டுக்கான எக்ஸ் டேட் வந்து 29th ஜான்வரின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸ் டேட் 29th ஜான்வரி அப்படின்னா நீங்க இந்த டிவிடெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு இந்த எக்ஸ் டேட்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாள் முன்னாடியாவது இந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்கணும். அண்ட் ஃபர்தரா பார்த்தீங்கன்னா கோவா கார்பன் ஸ்டாக் வந்து 10 rupees இன்டரிம் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிசிபிஎல் 5.50 rupees டிவிடெண்ட், கனானி இண்டஸ்ட்ரீஸ் வந்து 1:1 ரேஷியோவில் போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நகரிகா எக்ஸ்போர்ட் வந்து 3:2 ரேஷியோவில் ரைட்ஸ் இஷ்யூ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா பர்சிஸ்டன்ட் சிஸ்டம்ஸ் 32 rupees டிவிடெண்ட், சீமென்ஸ் 10 rupees டிவிடெண்ட், மெட்ரோ பிராண்ட்ஸ் 2.75 rupees, பிக் பிளாக் கன்ஸ்ட்ரக்ஷன் 0.20 rupees டிவிடெண்ட், சிஇஎஸ்சி 4.5 rupees, ஹேவல்ஸ் இந்தியா 3 rupees, ரூட் இண்டஸ்ட்ரீஸ் 3 rupees, சலாசார் டெக்னாலஜி கம்பெனி வந்து 4:1 ரேஷியோவில் போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிப்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் 3 rupees, பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் 4 rupees, கண்ட்ரோல் பாயிண்ட் 4 rupees இன்டரிம் டிவிடெண்ட், ஐஇஎக்ஸ் கம்பெனி வந்து 1 rupees டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எம்ஆர்பிஎல் 1 rupees, ஓப்ராய் ரியாலிட்டி 2 rupees டிவிடெண்ட், சாந்தூர் மேக்னி ஸ்டாக் வந்து 5:1 ரேஷியோவில் போனஸ் இஷ்யூ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஷேர் இந்தியா 3 rupees இன்டரிம் டிவிடெண்ட், சிஜி பவர் 1.3 rupees டிவிடெண்ட், கோஃபோர்ஜ் லிமிடெட் 19 rupees டிவிடெண்ட், மகாநகர் கேஸ் லிமிடெட் 12 rupees, சோனா பிஎல்டபிள்யூ 1.53 rupees, டான்லா பிளாட்ஃபார்ம்ஸ் 6 rupees, ஆர்த்தி ட்ரக்ஸ் 1 rupees, சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் 2.50 rupees, மோதிலால் ஓஸ்வால் 14 rupees இன்டரிம் டிவிடெண்ட், ஸ்ரீராம் ஃபினான்ஸ் 10 rupees, சோலா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 1.3 rupees டிவிடெண்ட், ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் 15 rupees டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐபிஓ அப்டேட்ஸ் பற்றி பார்க்கலாம். மெயின் போர்டு ஐபிஓவில் பார்க்கும்போது நோவா அக்ரிடெக் கம்பெனியோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 25th ஜான்வரியோட க்ளோஸ் ஆகியிருந்தது. இந்த ஐபிஓக்கு மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் இருக்கு. அண்ட் நம்ம அனாலிசிஸ் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரியே என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸோட 4 டிமெட் அக்கௌண்ட்டில் இருந்துமே இந்த ஐபிஓக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். அலாட்மெண்ட் லிங்க் வந்ததுமே நம்ம ஏப்ரல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாகிராம் சேனலில் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் கம்மிங் வீக்கில் பிஎல்எஸ் இ சர்வீசஸ் கம்பெனி ஐபிஓவில் வர்றாங்க. இந்த ஐபிஓ வந்து 30th ஜான்வரி சப்ஸ்கிரிப்ஷனுக்கு ஓப்பன் ஆகுது அண்ட் Feb 1 க்ளோஸ் ஆகுது. இந்த ஐபிஓவோட டீடைல்டு அனாலிசிஸ் நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை இதோட என் கார்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அண்ட் எஸ்எம்இ ஐபிஓஸில் பார்க்கும்போது ஃபோன் புக் ரிட்டெயில் லிமிடெட் ஐபிஓ வந்து ஸ்ட்ராங்கான ஜிஎம்பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஐபிஓவோட ஷார்ட் அனாலிசிஸை நம்ம டெலிகிராம் சேனலில் நான் இன்னைக்கு பப்ளிஷ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஐபிஓஸோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வேல்யூ பற்றி பார்க்கலாம். BLS இ சர்வீசஸ் ஐபிஓ வந்து 112.59% அளவுக்கு பாசிட்டிவ் ஜிஎம்பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது டபுள் த டைம்ஸ் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான பொட்டன்ஷியல் இந்த ஸ்டாக்ல அதிகமாகவே இருக்கு. அண்ட் மெகா தேர்ம் இண்டக்ஷன் என்எஸ்சி எஸ்எம்இ ஐபிஓ வந்து ஆல்மோஸ்ட் 70% ஜிஎம்பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஃபோன் பாக்ஸ் எஸ்எம்இ ஐபிஓ வந்து 171.43% ஜிஎம்பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நோவா அக்ரிடெக் ஐபிஓ வந்து 56% ஜிஎம்பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வரக்கூடிய குளோபல் கியூஸ் பற்றி பார்க்கலாம். Feb 1ல இன்டரிமோட யூனியன் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் Feb 1ல பார்த்தீங்கன்னாலும் யூஎஸ் மார்க்கெட்டில் ஃபெட் கவர்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டெசிஷன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த ரீசன்னால Feb 1 மார்க்கெட் வால்ட்டில் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்கு. அண்ட் யூகே அண்ட் சைனா மார்க்கெட்டில் நடக்கிற ஈவெண்ட்ஸை நான் இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏர்னிங்ஸ் கேலண்டர்னு பார்க்கும்போது 29th ஜான் வந்து பஜாஜ் ஃபினான்ஸ், ஐடிசி, பிபிசிஎல், என்டிபிசி அவங்களோட Q3 ஏர்னிங்ஸை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் 30th ஜான் பார்க்கும்போது என்டிபிசி, டாக்டர் ரெட்டி லேபரட்டரிஸ், பஜாஜ் ஃபின்சர்வ், எல்என்டி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. 31st ஜான் வந்து மாருதி சுசுகி அண்ட் சன்ஃபார்மா. Feb 1 பார்க்கும்போது டைட்டன், அதானி என்டர்பிரைசஸ் அண்ட் அதானி போர்ட்ஸ். அண்ட் Feb 2 பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் அண்ட் யூபிஎல் வந்து அவங்களோட ஏர்னிங்ஸை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் நியூஸ் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாடா குரூப்ஸோட அப்டேட் பற்றி பார்க்கலாம். ஏர்பஸ் கம்பெனி வந்து டாடா குரூப்ஸ் கூட அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. இந்த பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் மூலியமா ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் ஹெலிகாப்டர் ஃபைனல் அசம்பிளி லைனை ஸ்டார்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட ஃபர்ஸ்ட் ஹெலிகாப்டர் வந்து 2026ல லான்ச் ஆகணும் அப்டேட் சொல்லியிருக்காங்க. இது வந்து டாடா குரூப்ஸ் கம்பெனிக்கு வந்த பாசிட்டிவான அப்டேட்னு புரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் இது வரைக்கும் எந்த கம்பெனியுமே ஹெலிகாப்டரை ஃபைனல் அசம்பிளி லைனில் ப்ரொடக்ஷன் பண்ணினது இல்லை. ஸோ இது வந்து இந்தியாவுக்கு ஒரு ப்ரௌட் மூமெண்ட்னு புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் டாடா டெக்னாலஜிஸ் கம்பெனியோட Q3 ஏர்னிங்ஸ் பற்றி பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் வந்து குவார்டர் கேட்டகரியில் கம்பேர் பண்ணும்போது 14.7% அளவுக்கு அதிகமாக இருக்கு. ரெவன்யூ பார்த்தீங்கன்னாலும் 1.6% அளவுக்கு அதிகமாக இருக்கு. மார்ஜின் வந்து லாஸ்ட் குவார்டர் கம்பேர் பண்ணும்போது நல்லாவே அதிகமாக இருக்கு.
ஓவரால் இது வந்து டாடா டெக்னாலஜிஸ் கம்பெனிக்கு வந்த பாசிட்டிவான அப்டேட். நெக்ஸ்ட் நம்ம சேனலோட ஃபேவரட் ஸ்டாக்கான ரயில்டெல் கம்பெனியோட அப்டேட் பத்தி பார்க்கலாம். ரயில்டெல் கம்பெனிக்கு நவோதயா வித்யாலயா சமிதி கிட்ட இருந்து 162.73 crores மதிப்பிலான ஆர்டர் வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்டர் மூலியமா இன்டகிரேட்டட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சப்ளை அண்ட் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஓவரால் இது வந்து ரயில்டெல் கம்பெனிக்கு வந்த பாசிட்டிவான அப்டேட்னு புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் சிஎட் கம்பெனியோட Q3 earnings பத்தி பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கேட்டகரியில் கம்பேர் பண்ணும்போது ஸ்ட்ராங்காக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெவன்யூ பார்த்தீங்கன்னாலும் 8.6% அளவுக்கு அதிகமாக இருக்கு. மார்ஜின் வந்து ஆல்மோஸ்ட் 2 times தி மார்ஜின் அதிகம் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிஎட் கம்பெனிக்கு வந்த பாசிட்டிவான அப்டேட். நெக்ஸ்ட் டிவிஎஸ் மோட்டார் கம்பெனியோட Q3 earnings பற்றி பார்க்கலாம். ப்ராஃபிட் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கேட்டகரியில் 68.2% அளவுக்கு அதிகமாக இருக்கு. அண்ட் ரெவன்யூ பார்த்தீங்கன்னாலும் 26% அளவுக்கு அதிகமாக இருக்கு. மார்ஜின் வந்து 110 basis points அளவுக்கு பாசிட்டிவ் மார்ஜின் மெயின்டைன் பண்றாங்க. இது வந்து டிவிஎஸ் மோட்டார் கம்பெனிக்கு வந்த பாசிட்டிவான அப்டேட். டிவிஎஸ் கம்பெனி அண்ட் ஸ்டாக் வந்து இயர் ஆன் இயர் கேட்டகரியில் கம்பேர் பண்ணும்போது ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஸ்டாக் வந்து என்னோட ஹோல்டிங்ல இருக்கு. நெக்ஸ்ட் பஜாஜ் ஆட்டோ கம்பெனியோட Q3 earnings பத்தி பார்க்கலாம். ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கேட்டகரியில் கம்பேர் பண்ணும்போது 37% அளவுக்கு அதிகமாக இருக்கு. அண்ட் ரெவன்யூ பார்த்தீங்கன்னாலும் 30.1% அளவுக்கு அதிகமாக இருக்கு. மார்ஜின் வந்து 100 basis points அளவுக்கு பாசிட்டிவ் மார்ஜின் மெயின்டைன் பண்றாங்க. ஓவரால் இது வந்து பஜாஜ் ஆட்டோ கம்பெனிக்கு வந்த பாசிட்டிவான அப்டேட். நெக்ஸ்ட் மகாராஷ்டிரா சீம்லெஸ் லிமிடெட் கம்பெனியோட அப்டேட் பத்தி பார்க்கலாம். இந்த கம்பெனிக்கு இந்தியன் ஆயில் கார்பரேஷன் கம்பெனி கிட்ட இருந்து 116 crores மதிப்பிலான ஆர்டர் வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்டர் மூலமா சீம்லெஸ் பைப்ஸை சப்ளை பண்ண போறதா அப்டேட் சொல்லியிருக்காங்க. ஓவரால் இது வந்து மகாராஷ்டிரா சீம்லெஸ் கம்பெனிக்கு வந்த பாசிட்டிவான அப்டேட்.